தனுஷ்கோடி கடற்கரையில் இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு இடத்துல மழை பெய்யுது. என் பொண்ணு வந்து கடலில் இருக்க சிற்பிகளை வந்து சேகரிக்க பார்க்குறா. ஆனால் ஒன்றும் அங்கே இல்லை. கடல் பாருங்கள், ரொம்ப சுத்தமாக இருக்குது. நல்ல கலரு, நல்ல என்ன சொல்கிற வண்ணங்கள் நல்லா இருக்குது. நீல வண்ணம், பச்சை வண்ணம், வெள்ளை வண்ணம், மேகங்கள்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. இங்கே வந்து அந்தளவு கூட்ட நெரிசல் இல்லை. மெரினா பீச் அந்த மாதிரி சுத்தமாகவும் இருக்குது இந்த கடல். கடல் பக்கம் வந்ததால நாங்கள் லூஸ் ஆகிட்டோம். மீனவர்களோட வலையில் இருக்க அந்த வலை, அந்த நூல்கள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேப்பருங்க, அப்புறம் அந்த பாட்டில், அந்த மாதிரிலாம் தான் இங்கே இருக்குது. டாக் வரும் அங்கே போனால். ஆனால் நல்ல அருமையான கடல் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாட்டி இங்கே விஜயம் செய்யலாம். இது இந்த இயற்கை அழகை நீங்கள் வந்து என்ன மாதிரி நீங்களும் மகிழ்ந்து இருக்கலாம். அங்கே பாருங்கள், மழை நல்லா தூரத்தில் மழை அருமையாக பெய்யுது பாருங்கள். அது வித்தியாசமாக தெரியுது. மற்ற இடங்களை விட அது நல்லா தெரியுது. அது அநேகமாக எங்களை நோக்கி தான் வருதுன்னு நினைக்கிறேன்.